பரம்பரை அறிந்திடுவோம், நாடு புகழ வாழ்ந்திடுவோம், நம் குருக்களையே வணங்கிடுவோம், நல்லாசிகளை பெற்றிடுவோம், நல்லாசிகளை பெற்றிடுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரணம் வந்தே ரம்யஜா மாத்திரமணம். நம் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையிலே ஒரு ஆச்சாரியனுக்கும் ஒரு ஆச்சாரியன் இருப்பா. அப்படி பார்த்தா எல்லா ஆச்சாரியனுக்கும் முதல் ஆச்சாரியன் யார்? பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாளுக்கே ஆச்சாரிய பதவி வேணும் அப்படின்னு பிரதமாச்சாரியன் அப்படின்ற பதவியை பிடிச்சுட்டார். சரி, பெருமாள் ஆச்சாரியனா இருந்தது இருக்கட்டும், பெருமாள் சிஷ்யனா இருந்த கதையை பார்ப்போம். ராவனும் கண்ணனும் இருவருமே சிஷ்யர்களாக இருந்தார். ராமர் வசிஷ்டர் மற்றும் விஸ்வாமித்திர இடத்துல சிஷ்யனாக இருந்தார். கண்ணனோ சாந்தீபன் இடத்துல சிஷ்யனாக இருந்தார். ஆனா இத பத்தி சந்தோஷப்பட்டார்களானா அப்படி ஒன்னும் தெரியல. ஏன்னா பெருமாள் ராமனா அவதரிக்கிறச்சே தாரை லக்ஷ்மணனை பார்த்து கேக்குறா, லக்ஷ்மணா, நீ எங்களை காமக்ரோதத்திற்கு வசப்படக்கூடாதுன்னு சொல்றியே, ஆனா உங்களுடைய ஆச்சாரியன் எங்க எப்பப்பெல்லாம் காமக்ரோதத்திற்கு வசப்பட்டிருக்கார் தெரியுமா அப்படின்னு விஸ்வாமித்திர பத்தி பரிகாசமா பேசினான். இதை கேள்விப்பட்ட ராமனுக்கு ஒரே வருத்தமா போயிட்டான். ஏன்னா ஒரு குரங்கு ஜாதி பெண் போய் நம்ம ஆச்சாரியனை பத்தி இப்படி பரிகாசமா பேசுறாளே அப்படின்னு ஒரே வருத்தமா போயிட்டான். அதே போல கண்ணனா அவதரிக்கிறச்சே சாந்தீபனி இடத்துல குருகுல வாசம் பண்ணார். அப்போ சாந்தீபனி இடத்துல குருதட்சணைக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, கண்ணா எனக்கு மோட்சம் தா அப்படின்னு தானே கேட்டிருக்கணும். அப்படி கேட்காம, கண்ணா என்னோட காணாம போன புத்திரனை தேடித்தா அப்படின்னு கேட்டார். அதனாலே கண்ணனுக்கும் ஒரே வருத்தமா போயிட்டான். என்னடா அது, ஒரு ததிபாண்டன் கூட கண்ணன் யாருன்னு தெரிஞ்சுன்னு மோட்சத்துக்கு போயிட்டார், ஒரு நவ்வா பழம் விற்கிறவ கூட கண்ணன் யாருன்னு தெரிஞ்சுன்னு மோட்சத்துக்கு போயிட்டா, ஆனா ஆச்சாரியன் தெரிஞ்சுக்கலையே. அதனாலே கண்ணனுக்கும் ஒரே வருத்தமா போயிடுத்து. இப்போ ராமனுக்கும் கண்ணனுக்கும் பிரதிநிதியாக யார் இருக்கா? தொண்டரடிப்படியாளர் என்ன பாடுறார், சிலை நாளங்கை சற்ற தேவனே தேவனாவான் அப்படின்னு முதல்ல ராமனை பாடுறார். கச்சினமே தேந்தை கழனை பணிமின்னீரே அப்படின்னு அடுத்து கண்ணனை பாடுறார். அடுத்து யார பாடுறார்? நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்ல தோரல் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பர் குய்யும் வண்ணம் அப்படின்னு பெரிய பெருமாளை பாடுறார். ஏன்னா ராமனையோ கண்ணனையோ இப்போ நம்மளால பார்க்க முடியாது, அவளாம் வேற யுகத்துல இருந்தா. அதனாலே அவளுக்கு பிரதிநிதியாக நமக்கு அருள் புரிய யார் இருக்கா? பெரிய பெருமாள். இப்போ அந்த பெரிய பெருமாள் யோசிக்கிறார், நம்ம ராமனா பிறந்து ஆச்சாரியனை தேர்ந்தெடுக்கிறதுல தப்பு பண்ணிட்டோம், கண்ணனா பிறந்த ஆச்சாரியனை தேர்ந்தெடுக்கிறதுல தப்பு பண்ணிட்டோம், இந்த வாட்டி நமக்கு ஏத்த ஆச்சாரியனா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சுவாமி மணவாள மாமுனிகளை ஆச்சாரியனா ஏத்துக்கிறார். அப்போ பிரதமாச்சாரியனாக பெரிய பெருமாள், நடுநாயக கல்லாக சுவாமி ராமானுஜர், கடைசி ஆச்சாரியனாக சுவாமி மணவாள மாமுனிகள். இப்போ பெரிய பெருமாள் சுவாமி மணவாள மாமுனிகளே ஆச்சாரியனா ஏத்துனதுனாலே ஆச்சாரிய ரத்னஹாரம் முடிவடைகிறது. அப்போ பெரிய பெருமாளுக்கே ஒரு ஆச்சாரியன் வேணும் அப்படின்றதுனால சுவாமி மணவாள மாமுனிகள் அவதரித்தார். சரி, இப்ப நம்ம எது வரைக்கும் பார்த்திருக்கோம்? சுவாமி மணவாள மாமுனிகள் ஆழ்வார் திருநகரிலே அவதரித்தார். அவருடைய இயற்பெயர் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். அவர் சுவாமி திருவாய்மொழி பிள்ளை இடத்துல ஆசிரித்தார். பின்னர் ஸ்ரீரங்கத்திற்கு சென்றடைந்து சன்னியாசி ஸ்வீகாரமும் பண்ணிக்கிறார். மேலே அவருக்கு சுவாமி மணவாள மாமுனிகள் அப்படின்ற திருநாமமும் ஏற்படுறது. அப்போ பெரிய பெருமாள் சுவாமிக்கு பல்லவராய மடத்தையும் கொடுக்கிறார். சரி, இப்போ மணவாள மாமுனிகள் அப்படின்ற திருநாமம் ஏற்பட்டாச்சு, பல்லவராய மடமும் கிடைத்தாச்சு. அடுத்து என்ன? அடுத்து காலக்ஷேபம் பண்றதுக்கு காலக்ஷேப கூடம் வேணும் இல்லையா? அதனாலே அந்த காலக்ஷேப கூடத்தை கட்ட 2 ஆச்சாரியனோட சம்பந்தம் வேண்டும் அப்படின்னு சுவாமியினுடைய திருவள்ளம். அதனாலே ரகசியம் விளைந்த மண் அப்படின்னு கொண்டாடப்படக்கூடிய சுவாமி பிள்ளைலோகாச்சாரியர் அவதரித்த இடத்துல இருந்து மண்ணை கொண்டு வந்து கட்டுறார். நம்ம முன்பே பார்த்தோம் இல்லையா, பிள்ளைலோகாச்சாரியர் நமக்கு 18 ரகசிய கிரந்தங்களை கொடுத்தாருன்னு. அந்த பிள்ளைலோகாச்சாரியர் வாழ்ந்த இடத்துல இருந்து மண்ணை கொண்டு வந்து கட்டுறார். அந்த காலக்ஷேப கூடத்திற்கு திருமலையாழ்வார் காலக்ஷேப கூடம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். திருமலையாழ்வார் அப்படின்றது தன்னுடைய ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளை. அப்போ அவர் ரகசியம் விளைந்த மண்ணை கொண்டு வந்து கட்டினார், திருமலையாழ்வார் காலக்ஷேப கூடம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். அப்ப சரியா போச்சா? 2 ஆச்சாரியனோட சம்பந்தம் கிடைத்தாச்சு. சுவாமியை அடுத்து வந்து ஆசிரித்தது கோவிந்ததாசர் அப்படின்ற பட்டபிராஞ்சியர். இப்படி சுவாமி ஸ்ரீரங்கத்துல இருக்கார்.
அப்போ ஒரு நாள் சுவாமி மடத்தேர போயின்னு இருக்கிறச்சு பலத்த மழை பிடிச்சுட்டு, அதனால ஒரு வீட்டிற்கீழே ஒதுங்கினார். அந்த வீட்டுல இருக்கிற பெண் வெளியில வந்து சுவாமியினோட திருமேனில இருந்து வழிகிற தீர்த்தத்தை தன் கைகளால ஏந்தி ஸ்வீகரிச்சுண்டு அதை தன் தலையிலையும் புரோசிச்சுண்டா. இதை கண்ட சுவாமி மணவாள மாமுனிகள், அம்மா நீ யார் என்று கேட்க, அந்த பெண், என் பெயர் ஆட்சியார், நான் திருமஞ்சனம் அப்பாவுடைய பெண், என்னுடைய கணவன் தான் கந்தாடை ஐயங்கார், அதாவது கந்தாடை அண்ணன் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக்கிறா. இந்த திருமஞ்சனம் அப்பா யார்னா சுவாமி மணவாள மாமுனிகளுடைய சிஷ்யர். அவருக்கு எப்படி அந்த திருநாமம் ஏற்பட்டதுன்னா, நல்லாசிகளை பெற்றிடுவோம், நல்லாசிகளை